குழந்தைங்களுக்கு சளி இருமல் வந்து கேட்கவே இல்லை அப்படின்னா இந்த பாட்டி வைத்தியத்தை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய மாமியார் எனக்கு இது சொன்னது. ஒரு பாத்திரத்தில் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஓமவல்லி இலையை ஒன்று கழுவி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெத்தலையை நல்லா கழுவி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பூடு, ஒரு கிராம்பு, நான் வந்து கண்டங்கத்திரி இலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு கண்டங்கத்திரி கிடைக்க அப்படின்னா துளசி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 மிளகும் ஆட் பண்ணி நல்லா வந்து 1 கிளாஸ் இருக்கிற தண்ணியை 1/4 கிளாஸ் அளவுக்கு நல்லா சுண்டை வற்ற வச்சுக்கோங்க. இதே பெரியவங்களும் கொடுக்கலாம். கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பொருட்களை போட்டிங்கன்னா நம்மளும் குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு இவ்வளோ அளவு போதும். ஆற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி ஒரு சங்கு ஒரு நாள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சளி இருமல் வந்து கண்டிப்பாக கேட்கும். நான் என் பொண்ணுக்கு வந்து இதுதான் கொடுக்குறேன். எனக்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் இருந்துச்சு, நல்ல ரிசல்ட் இருந்தனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ஒரு சங்கு கொடுத்தா போதும், அதுக்கு மேலே கொடுக்காதீங்க.